அன்பே வள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 54. பொச்சாவாமை. குறட்பா 535. செயல்பட வேண்டியவர்கள் தவிர்க்க வேண்டிய ஒன்று பொச்சாப்பு. அது வருமுன் காக்கப்பட வேண்டும். அது வந்துவிட்டால் மற்ற பொருள் புகழ் யாவும் நம்மை விட்டு விலகிவிடும். சிறு சிறு செயற்கூறுகளையும் விழிப்புடன் செய்தால்தான் முயற்சிகள் கைகூடும். பொச்சாவாமை அதிகாரத்தின் 5ஆம் குறட்பா. முன்னுற காவாது இழுக்கியான் தன் பிழை பின் ஊறு இறங்கிவிடும். சொற்பொருள். முன் உற முன்னதாகவே உணர்ந்து, காவாது காக்காமல், இழுக்கியான் சோர்வுற்றவன் தன் பிழை தனது குற்றம், பின் ஊறு பின்வரும் துன்பங்கள் இறங்கிவிடும், திண்ணமாக வருந்தும். கருப்பொருள். துன்பங்கள் வரும் வழியை காவாதே அதனை புறக்கணித்தவன் அத்தப்பினால் வரும் குற்றத்துக்கு இறங்குவான். முன்னரே காத்து கொள்வதை புறக்கணித்தவன் தீங்கு வந்த பின்னே தன் குற்றத்துக்கு பன்மடங்கு வருந்துமாறு ஆகிவிடும். வருகின்ற துன்பங்களை முன்னதாகவே அறிந்து காத்து கொள்ளாமல் கழித்திருந்தவன் பின்னர் தனது பிழையினை நினைத்து இறங்கி கவலைப்படுவான். துன்பங்கள் வருவதற்கு முன் விழிப்பற்று அவற்றை காவாமல் நழுவ விட்டவன் தன் பிழைக்காக பின்னர் துன்பத்தால் வருத்தமடைவான். வரும் துன்பம் காக்க மறந்தவன் பின் வருந்துவான். தான் ஆற்ற வேண்டிய கடமையில் சோர்வுற்றால் உண்டாகும் துன்பம் பற்றி எச்சரிக்கின்றது குறள். தன்னால் தடுக்கப்பட வேண்டிய கேட்டினை அது வந்து எய்தும் என்று முன்னே எண்ணி தேர்ந்து நீக்காது பின் இறங்குவதால் பயனில்லை. அவற்றிடையே காலந்தாழ்ச்சி மிகையாகிவிடும். பின்னர் துயர் காக்க இயலாமல் போய்விடும். பொதுவாகவே இறந்த கால பெருமைகளை பேசுவது நமக்கு ஊக்கத்தை தருவதாக இருக்கும். நாமும் அது போன்றே பெருமிதனை நிலைநாட்ட ஊன்றுகோலாக அமையும். அதேவேளை நிகழ்கால பெருமையில் மனம் ஊன்றி அதிலேயே திளைத்து சோர்ந்திருந்தால் வருங்காலம் வருத்தமடைய செய்துவிடும் என்பது வள்ளுவ பார்வை. பொச்சாப்பினால் இழப்பு வரும், அது துன்பம் தரும் என்பதனை முன்னாலேயே அறிந்து அது வராமல் இருப்பதற்கான விழிப்பினை பெறாதவர் தனது பொச்சாப்பினால் வந்த துன்பம் கண்டு வருந்துவர் என்பதிலும் தன் துன்பம் கண்டு தானே இறங்கி வருந்துவர் என்பது பொச்சாப்பின் உச்சமாகின்றது. பொச்சாவாமையே பின் ஏற்படக்கூடிய பெரிய இழப்பை தவிர்க்கும். முன்னுற காவாது இழுக்கியான் தன் பிழை பின் ஊறு இறங்கிவிடும். வாழ்க நம் தமிழ் மறை. வள்ளுவமாய் வாழலாம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.